பட்டு என்னடாம்மா ஆச்சு பாப்பாக்கு? கோல்ட் ஆயிடும். கோல்ட் ஆயிடுச்சு எரும மாடு. நேத்துல இருந்து லக்கி காந்த குரல் வந்து ஸ்பாயில் ஆயிடுச்சு. கரெக்டா ஊத்து, நிறைய ஊத்திராத. ஏமா நான் ஊத்துனா என்னம்மா உங்க வாயில? வா காட்டு வா, இன்னைக்கு காஃப் வந்துச்சு, 2 பேர் மண்டையும் நான் கொட்டி காட்டு பப்பு. அப்பாலாம் குடுக்க மாட்டேன், நானே குடுக்குறேன். இதுல என்ன இருக்கு? மெடிசன் எல்லாம் கரெக்டா இறங்கிடும், ஆனா சமையல் சாப்பாடு இறங்காது. ஒரு அம்மாக்கு இல்ல, மெடிசனோட கேவலமா இருக்கும் சாப்பாடு, அதனாலதான் இறங்க மாட்டேன்.